Hi guys, welcome to my YouTube channel. நான் இப்போ இந்த டைமில் முக்கியமாக ஸ்ரீலங்காவுக்கு தேவையான ஒரு ஐட்டம் ஒன்று தான் வந்து பார்க்குறதுக்கு உங்களுக்கு இந்த பர்பஸ் கரெக்டாக தேவைப்படும் நான் நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பாருங்கள், இந்த மாதிரி எப்படி யூஸ்ஃபுல்லாகுது. இந்த பேர் தான் டிஸ்க் லாக் சொல்கிறேன். பைக்கு தேவையான சாதனம். இப்போ நீங்கள் எங்கே சரி போகிறேன்டா நீங்கள் இதை டிஸ்க் லாக்கை பைக்குக்கு போட்டுட்டு போயிடும் கட்டாயமாக. ஓகே, அப்படி போனால் என்ன பாருங்கள், நான் என்ன செய்கிறேன்னு ஃபஸ்ட்டுக்கு வந்து டிஸ்க் லாக்குக்கு ஒரு சேஃப்டியான ரோப் வந்து வருது. உங்களுக்கு ஜஸ்ட் ரிமைண்டருக்கு தான் ரோப் வாரு. இந்த பாக்ஸ் வந்து கவர் வந்து வருது. ஓகே, இப்போ நான் இது எப்படி யூஸ் பண்ணுறேன்னு நான் காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ இதை சேஃப்டியை நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. ஓகே, இந்த ரோப் வந்து ஜஸ்ட் இதில் வந்து இங்கே மட்டும் ரோப்பை இங்கே மாட்டி போடையில் உங்களுக்கு சரி ஜஸ்ட் இதுக்கு சேஃப்டிக்கு தான் டிஸ்க் லாக். ஓகே, இப்படி டிஸ்க் லாக் ஆர்டர் நான் பார்த்தேன். 2 பீஸ் வரும் டிஸ்க் லாக்குக்கு. ஸோ கட்டாயமாக இதில் சவுண்ட் குவாலிட்டி உங்களுக்கு செக் பண்ணிக்கொள்ளணும் எப்படின்ட்டு. பைக் ரொம்ப சேஃப்டி. ஸோ பாருங்கள் எப்படின்ட்டு. ஓகே, தேங்க்ஸ். அந்த ரோப் வந்தீங்கனால வர்றது ரோப்பில் எங்கேயும் சும்மா ரிமைண்டருக்கு வரேன். ஒரு தீப் கொண்டு வந்து இதை ஸ்டீல் பண்ண பைக்கை நினச்சா என்ன மாதிரி எப்படியாதுன்னு பார்த்துக்கோங்க. இப்போ இழுக்க போகிற சத்தத்தெல்லாம் பார்த்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா அந்த சத்தத்தை. ஸோ இது நீங்கள் வந்து அன்லாக் பண்ணாதான் இந்த ஸ்பெஜ் ஸ்டாப் ஆகிடும். அப்போ சும்மா கிட்ட வந்து சத்தம் கெடுத்துக்கு ஸ்டீல் ஆக்கள் ஸ்டீல் பண்ணாமல் ஸ்டீல் பண்ணி போய்க்குவோம். சரியா, இப்போ ஜஸ்ட் அன்லாக் பண்ண போகிறோம். அப்புறம் கொஞ்ச நேரத்தில் எப்படி சத்தம் நிற்கும். ரைட், இது கிட்டேருந்து போயிட்டு இருந்தா. ஓகே ஓகே, அண்டர்ஸ்டாண்ட். ஓகே, பார்த்தீங்கன்னா இந்த டிஸ்க் லாக் எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்ட்டு. ஸோ விலங்கு கொஞ்சம் நேரத்தில் சத்தம் ஆட்டோமேட்டிக்காக நின்றும். ஆக்சுவலி நீங்கள் பிரச்சனைப்பட தேவையில்லை. நீங்களே வந்து அன்லாக் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அந்த ரோப் ஆகிறது வந்து ஜஸ்ட் இந்த ரோப் ஆகிறது வந்து ரிமைண்டருக்கு நீங்கள் இந்த கேபிள் ரெண்டு போட்டு ஓகே இந்த டிஸ்க் லாக் உள்ளே போட்டு உங்களுக்கு இந்த ரிமைண்டருக்கு தான் இந்த ரோப் ஆகுது. ஓகே, இது வெரி யூஸ்ஃபுல்லுங்கிறது. இது நான் காஸ்ட் பண்ணி எடுக்க போகல, ஆன்லைனில் தான் எடுத்தேன். சேனலில் ஆர்டர் பண்ணி கொண்டது. காஸ்டிங் எப்படின்னு ஒரு 5800 rupees தான் வந்துச்சு. இப்போ நீ வர நீ விலைகள் கூடுது குறையுது. ஷிப்பிங் சார்ஜஸ் எல்லாம் ஆட் ஆகி கொண்டு வருது. ஸோ உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் கொண்டு பார்த்து இதை ஆர்டர் பண்ணி ப்ளேஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். இது நல்லா யூஸ்ஃபுல்லான சாமான் டிஸ்க் லாக் சொல்கிறது உங்களுக்கு தேவையான. ஸோ நீங்கள் இது பை பண்ணுங்கள். அப்போ உங்களோட பைக்கை உங்களுக்கு பைக்கோ எனிதிங் இது வந்து யூஸ்ஃபுல்லாக எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல். லாக் எதுக்கு உங்களுக்கு மாட்டேனுமோ அதுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கட்டாயம். ஸோ இது ட்ரை பண்ணி இது வேணும். நான் இதை ரெக்கமெண்ட் பண்ணுறேன் கட்டாயமாக உங்களுக்கு.